கொஞ்சம் எரர் வருது மாதாஜி. நான் ஒரு 4-5 நாள் தான் என்ட்ரி பண்ணனேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே அடுத்தடுத்து நேத்து சர்டிபிகேட் ஜெனரேட் பண்ணிட்டேன். ஓகே. அதுல ஒரே ஒரு எரர் வந்திருக்கு மாதாஜி. அந்த எஸ்பி கிளாஸ் வந்து நாங்க 30 நாள் அட்டெண்ட் பண்ணோம், எல்லா நாளும் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து சர்டிபிகேட்ல 0ன்னு வருது. எஸ்பி கிளாஸ் 0ன்னு வருது. அது மட்டும் தான் தப்பா இருக்கு. ஆனா சர்டிபிகேட் வந்துடுச்சு. அது ஏதோ இந்த ப்ரோக்ராம் இது எரர் கொஞ்சம் எரர் இருக்குன்னு அப்படி. ஓகே ஓகே. ஆனா இதுல வர்றப்ப உங்களுக்கு டோட்டல் கரெக்டா வருது. விட்டுருங்க, அப்படி விட்டுருங்க. அப்பனா டோட்டல் கரெக்டா வருது. எந்த டோட்டல்னா நம்ம அப்டேட் பண்றோம் இல்லைங்களா, டெய்லி அப்டேட் பண்றோம் இல்லைங்களா, அந்த டோட்டல் கரெக்டா வருது. எஸ்பி கிளாஸ், ஆர்த்தி இதெல்லாம் கரெக்டா வருது. ஆனா சர்டிபிகேட் ஜெனரேட் பண்றப்ப அந்த எஸ்பி கிளாஸ் மட்டும் 0ன்னு வருது. அது என்னன்னு தெரியல மாதாஜி. உங்களுக்கு வேணா நான் சாம்பிளுக்கு அனுப்புறேன் பாருங்க சர்டிபிகேட். ஓகே மேம். ஓகே பிரபு, தேங்க்யூ வெரி மச். நீங்க பண்ணிருக்கீங்க, அப்புறம் வடிவகரசி மாதாஜி பண்ணிருக்காங்க. அவங்களும் பண்ணிருக்காங்க. ஆமா ஆமா. ஐ எம் வெரி ஹாப்பி டு see you all doing this. ஸோ நான் ஆனா ஸ்டார்ட் பண்ணேன் வழிய ஐ திங்க் ஆஃப்டர் a வீக் பாத்தீங்கன்னா மை ஹஸ்பண்ட்ஸ் கசன் பிரதர், அதாவது பிரதர் இன்லா வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ அதனால அந்த ஒரு வாரம் 10 நாள் எனக்கு எங்கேயுமே போக முடியாது, டெம்பிள்கே போக முடியாம அப்படின்னா ஒரு மாதிரி இதுவா இருந்தது. அதனால அது பண்ண முடியல. அப்போ அந்த வேலையில இருந்துட்டதுனால எனக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. இப்போ இந்த அலைச்சல்ல இருக்கேன், அவ்வளவுதான். அதனால எனக்கு ஐ எம் நாட் ஏபிள் டு ஃபோக்கஸ். பட் அட்லீஸ்ட் ஆன வரைக்கும் புருஷோத்தம மந்த்னுடைய செலிபசி, அடுத்து வந்து அந்த கோவர்தன பாராந்த, அது வந்து எல்லாமே நீங்க இந்த புருஷோத்தம மந்த் வரும்போது நீங்க எல்லாத்தையுமே 33 தரம் பண்ணுங்களேன், அது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமே 11 நாட்கள் வித்தியாசம் வர்றதுனால டோட்டலா 33 நாட்கள் வரும். இந்த 33 நாட்கள் வரும்பொழுது நமக்கு எல்லாத்தையுமே 33 துளசி மாடத்தையும் நீங்க 33 முறை, இந்த மாதிரி 33 கவுண்ட்ஸ்ல நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப உசிதமானதுன்னு சொல்லுவாங்க. தீபங்கள் கூட சில பேர் நெய் விளக்கு வந்து 33 ஏற்றுவாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஏற்ற முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா கடைசி நாள் வந்து 33 தீபங்களை ஏற்றி நெய் விளக்கு பண்ணுவாங்க, பகவானுக்கு சேவிப்பாங்க. அடுத்து அந்த சௌராஷ்டகம், அடுத்து அந்த 15வது சாப்டர் வாசிக்கிறது, புருஷோத்தம இது. ஸோ இதெல்லாம் ஆஸ்டாரிட்டிஸ், இதெல்லாம் நீங்க பண்ணலாம். கடைசியில 32 மாலை பண்ணல மாதாஜி. நான் எல்லாம் பண்ணினேன், எல்லாமே ஆனா எனக்கு எப்படி அப்டேட் பண்றதுன்னு தெரியல, அதனால பண்ணல. நான் எனக்கு நோ இஷ்யூஸ் மாதாஜி. நீங்க மனசளவுல பண்ணாலே போதும். சர்டிபிகேட் இஸ் ஒன்லி என்கரேஜ்மெண்ட் நமக்கு, அவ்வளவுதான். So if you are very happy. அந்த மந்த் பூரா பண்ணினோம். லிங்க் எனக்கு தெரியல, அப்புறம் மாதாஜி தான் அனுப்பிச்சாங்க லிங்க். ஓகே. வடிவகரசி மாதா தான் லிங்க் அனுப்பிச்சாங்க. அப்புறம் அதை ஃபில் அப் பண்ணி சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க, சர்டிபிகேட் ஜெனரேட் பண்ணிட்டாங்க. கரெக்ட். டெய்லி அப்டேட் பண்ணோம். ஆமா, டெய்லி பண்ணணும் அது. நானே நினைச்சேன், ஆனா நான் எல்லாமே பண்ணோம். ஆனா அது எனக்கு ஒரே நாள்ல போட்டு எல்லாத்தையும் உட்கார்ந்து போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. பிகாஸ் தட் மீ அது வந்து ஒரு ராங் இதுவாதான் மொத்த மாலை 566 மாலை பண்ண மாதிரி. கிரேட் இந்த மந்த்ல கிரேட் பிரபு 566. கிரேட். ஆனா வடிவகரசி மாதாஜி இன்னும் அதிகம். ஓகே அவங்க எல்லாம் அதிகம் பண்ணாங்க. ஓகே. பிரேமா மாதாஜி 572. ஓகே. பிரேமா மாதாஜி அவங்களும் அந்த என்னோட ஒரு 6 அதிகம் அவங்க பண்ணாங்க. ஒவ்வொருத்தர் அதுல வருது மாதாஜி, யாரு ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ், யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்காங்க, 10 ரேங்க் வருது மாதாஜி. ஓகே. அதுல நான் 6, 7ல வந்தேன். அப்படியே 6, 4 அப்படி வந்தா அது அப்டேட் மாறிட்டே இருக்கு. ஒரு நாள் 4 வருது, அப்புறம் அப்டேட் பண்ண பிறகு 5 வருது, அப்புறம் 6 வருது. இப்படியே வந்து வடிவகரசி மாதாஜி செகண்ட் பிளேஸ், ஃபர்ஸ்ட் பிளேஸ் எல்லாம் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க அவங்க. கிரேட். ஓகே. now இப்போ we'll go into the session. ஈஷோனுடைய
ஒருவேளை அந்த நெக்ஸ்ட் வீக் நான் கிளாஸ் இல்லைன்னா நீங்க நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து வில் ஹேவ் அந்த ஒரு ஸ்லோகத்தை நான் வில் கிவ் 1 வீக் டைம், நீங்க நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, படிச்சுட்டு NOI வந்து அதாவது இந்த வர கூட ஃப்ரைடே, நாளை இல்லை அதுக்கு அடுத்த ஃப்ரைடே விட அதுக்கு 3rd ஃப்ரைடே, நாளைக்கு ஃபர்ஸ்ட், அடுத்த வாரம் செகண்ட், அதுக்கு 3rd ஃப்ரைடே வந்து நீங்க வில் ஹேவ் எக்ஸாம் ஆஃப் NOI. அதுக்கப்புறம் நடுவுல வரும் ஒரு 1 வீக் கேப் கொடுக்குறேன், 15 days எடுத்துக்கோங்க. ஈஷோ வந்து ஈஷோ இப்ப பேரலா ப்ரிப்பேர் பண்ணினே வாங்க. ஓகே, ப்ரிப்பேர் பண்ணினே வந்துட்டு எஸ் இன்னில இருந்து 3rd ஃப்ரைடே. ஆமா, இன்னில இருந்து 3rd ஃப்ரைடே, அதுக்கப்புறம் 5th ஃப்ரைடே வந்து ஈஷோ. ஓகே, அதுக்குள்ள மாதாஜியும் ஓரளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஷி வில் கம்ப்ளீட் ஹர் NOI முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. தென் யூ கேன் கோ ஜாயின், லாஸ்ட் 1 or 2 ஸ்லோகம்ஸ் இருக்கும்போது ஜாயின் பண்ணிட்டு யூ கண்டினியூ வித் NOD. அப்படியே நீங்க பக்தி சாஸ்திரி பண்ணிடுங்க கண்டினியூஸா, சரிங்களா? ஸோ டோன்ட் கம் அவுட் ஆஃப் தட் குரூப். ஷி வில் ஒன்லி டேக் பக்தி சாஸ்திரி. ஓகே, ஆல்ரெடி நான் ஒரு பேட்ச் பண்ணிட்டு இருக்கேன் பக்தி சாஸ்திரி. ஸோ அவங்க 2வது பேட்ச், 3வது பேட்ச் செல்வம் பிரபு, அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு டீச்சர் ஒன்று எடுப்பாங்க. ஸோ அதனாலதான் செல்வம் பிரபுடைய கிளாஸ் லெவல் 3 கூட இப்போ அவங்க வந்து இப்போ மாதாஜியோட சேர்ந்துருவாங்க. ஸோ தட் யூ ஹேவ் a பிக் டீம். உங்களுக்கு அப்போ ஒரு எந்தூசியாசம் இருக்கும். மாதாஜியோடைய ஓன் டீம் ஒரு 15 இருக்காங்க, நம்மளது ஒரு 7-8 பேர் தான் இருப்பீங்க. அடுத்து அவரது ஒரு 12 பேரோ 15 பேரோ இருக்காங்களாம், யாரு செல்வம் பிரபுது. அதனால எல்லாமே சேர்த்து ஒரு அட்லீஸ்ட் 30 பேருன்னா மினிமம் வருவீங்க. ஸோ தட் யூ வில் ஹேவ் a good strength. ஸோ தட் அந்த அசோசியேஷனை விடாம நீங்க அப்படியே வந்து NOD லெவல் 3 எடுப்பாங்க ஃபர்ஸ்ட். அது அப்படியே வந்து கடைசியில வந்து லெவல் 5 வந்து முடிச்சிருவாங்க, விச் இஸ் த டஃபஸ்ட் பார்ட் ஆஃப் த பக்தி சாஸ்திரி. அதனால நீங்க அதை அப்படி முடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் பகவத்கீதையெல்லாம் நீங்க சுலபமா பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா லெவல் 2 NOD எவ்வளவு நாள் போகுமா? 19 சாப்டர்ஸ் இருக்கு பிரபு, அட்லீஸ்ட் 19 வீக்ஸ் போகும் கேரண்டி. ஓகே, அதுக்கப்புறம் இந்த லெவல் 5 PPTs மாத்திரமே மாதாஜி உங்களுக்கு அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ தட் நீங்க லெவல் 3 வித் லெவல் 5 காம்பினேஷன்ஸ். ஸோ உங்களுடைய லெவல் 4னா பிரசன்டேஷன், அது என்னென்ன டாபிக்ன்றது நான் அப்புறமா உங்களுக்கு நான் பண்றேன். ஐ வில் டேக் ஒன்லி பிரசன்டேஷன் ஆஃப் யுவர் டீம். மாதாஜி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா பண்ணட்டும், இல்லைன்னா நானே உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே சேர்த்து நான் பிரசன்டேஷன் மாத்திரம் நான் லெவல் 4. ஆமா ஆமா, பேரலா அது முடிச்சிட்ட பிறகு NOD முடிச்ச பிறகு எக்ஸாம் எழுதின பிறகு நீங்க என்ன பண்ணுங்க, வில் கிவ் ஒரு 2-3 வாரம் வந்து ஒன்லி பிரசன்டேஷன்ஸ் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் லெவல் 5 அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே நீங்க யூ நீட் டு பி ஃபோக்கஸ்டா நீங்க பண்ணிட்டே போகணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸ்ரீ ராதா கோவிந்தா டீச்சர்ஸ்க்கும் ஸ்ரீலா பிரபுபாதர் அவர்களுக்கும் மனமார்ந்த, அதாவது நம்ம மனதிலிருந்து நம்ம பகவானுக்கும் குருமார்களுக்கும் நம்ம நமஸ்காரங்களை என்றைக்குமே தெரிவிக்கணும். ஸோ நம்முடைய மனமார்ந்த அந்த நமஸ்காரங்களை வந்து சமர்ப்பிப்போம். இப்ப நாம 16வது மந்திரம், 15வது மந்திரத்தினுடைய கண்டினியூவேஷன் தான். பகவானுடைய திரு ரூபத்தில் வந்து பிரம்ம ஜோதி இல்லையா, அந்த பிரகாசம், அதனை வந்து திறக்கும்படி, சோ தட் பகவானை வந்து தரிசனம் பெறுவதற்கான பிரார்த்தனைகள் வந்து ஒரு பக்தன் செய்யறதுதான் 15வது மந்திரம். அதனுடைய கண்டினியூவேஷனா நாம இன்னைக்கு 16வது மந்திரம் வந்து எவ்வாறு வந்து பகவான் வந்து தன்னுடைய அந்த ஆன்மீகமான இல்லையா, தட் இஸ் ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம், அவருடைய நித்தியமான அந்த ரூபத்தை வந்து காட்டிய, அதாவது வெளிப்படுத்துகிறார். ரிவீல் மீன்ஸ் வெளிப்படுத்துதல் இல்லையா. சோ பிரேயர் வெளிப்படுத்துறது வந்து வெளிப்படுத்துமாறு வந்து பிரேயர்ஸ் பண்றது, அதுதான் வந்து 16வது மந்திரம். 17வது மந்திரம் வந்து இந்த பிரேயர், அதாவது பிரார்த்தனைகள் எதை பற்றி எடுத்துரைக்கின்றன, பகவானை வந்து மரணத்தின் வாயிலில் இருக்கும் பொழுது எவ்வாறு நினைவில் கொள்வது, அது 17வது. 18வது வந்து கன்க்ளூடிங் பிரேயர் ஆஃப் த டிவோட்டி. சோ ஒரு பக்தனுடைய
அதாவது பிரார்த்தனைகள், அதாவது சம்மரி இல்லையா, நமக்கு நம்ம என்னென்ன பிரார்த்தனைகளை வச்சிருப்போமோ நமக்கு நிறைய இருக்கும் விஷயம், ஆனா அதுக்கு எல்லாத்துக்குமே ஈக்குவலண்டா ஒரு சம்மரி இருக்கும் இல்லையா, ஒரு வார்த்தை. அவ்வாறு வந்து இது ஒரு பிரார்த்தனையா நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிடுறது. ஸோ டிசையர்ஸ் டு அச்சீவ் த. ஸோ எதை அச்சீவ் பண்றதுக்காகனாக்கா, அதாவது பகவானுடைய கருணையை வந்து பெறுவதற்காக பிரார்த்தனைகள். அது 18வது மந்திரம். பூஷான் ஏகர்ஷயமா சூர்யா பிரஜாபதயே வியூஹா ரஷ்மீன் சமூஹா தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி யோ அசௌ புருஷோ அஹம் ஹஸ்மி. எஸ், யாராவது வாசிக்கலாம்? மாதாஜி. எஸ், வாசிங்க. பூஷன் ஏஹர்ஷே யம சூரிய பிரஜாபத்ய வியூஹ ரஷ்மீன் சமூக தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பச்சயாமி யோ சாவசோ புருஷோஹம் அஸ்மி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாராவது வாசிக்கிறதுனா வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பூஷான் ஏகர்ஷே யமசூரிய பிரஜாவத்யஹ வியூஹரஸ்மின் சமூக தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பக்ஷ்யாமி யோ ஔ சாவசௌ புருஷோக்ஷோ ஹம் அஸ்மி. ஹரே கிருஷ்ணா. எஸ், அருட்செல்வம் பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. பூஷன் ஏகர்ஷோ யம சூரிய பிரஜாபத்ய வஹ்யோ ரஷ்மீன் சமூக தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பச்யாமி யோ அசாவசவ புருஷக சோ அகம் அஸ்மி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ அந்த ஸ்லைடுக்குள்ள போகலாம். அதனுடைய மீனிங் என்ன எடுத்துரைக்கப்படுகின்றது. பிரிமீவல் பிலாசபர், அதாவது தத்துவவாதியிலே முதன்மையான தத்துவவாதி யார் என்றால், அவருக்கு தெரியாத தத்துவம் எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் வந்து ரட்சிக்க கூடியவரும் அவர்தான். ரெகுலேட்டிங் பிரின்சிபல், அதாவது அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து இதைதான் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா இல்லையா, சமய கோட்பாடுகள் எல்லாமே இருக்கின்றது இல்லையா. அவரே அந்த சமய கோட்பாடுகளுடைய ரூபமாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தூய பக்தர்களுடைய அடைக்கலமும் இறுதி அடைக்கலமும் அவர்தான். வெல்விஷர் ஆஃப் த ப்ரொஜெனேட்டர்ஸ் ஆஃப் மேன்கைண்ட் இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அதாவது வம்சத்திற்கே வந்து இத நம்ம ஜென்ரலா கூட சொல்லும் பொழுது, ஒருத்தர் வீட்டுல வந்து ஒருத்தர் நல்ல காரியம் செய்யும் பொழுது, இல்ல ஒரு டெம்பிளுக்கு வந்து அவர் வந்து செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் அனைத்துமே அந்த வம்சத்தையே ரட்சிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. உண்மையிலேயே அதை ரட்சிப்பவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். சோ அதனால இவ்வாறு பகவானை வந்து இந்தந்த ஓமைகளில் வந்து நினைவில் கொண்டு பிரார்த்தித்து அவரிடம் வேண்டுதலை வந்து வைக்கிறாங்க ஒரு டிவோட்டி. பிரேயர்ஸ் தான் இது எல்லாமே. என்ன பிரேயர் வைக்கிறாங்க, என்ன பிரார்த்தனை அப்படின்னாக்கா, பகவான் ப்ளீஸ் ரிமூவ் த எஃப்ளூஜன்ஸ், தங்களுடைய அந்த பிரகாசம் என்னும் அந்த திரையை விளக்குங்கள் இல்லையா, ஆஃப் த டிரான்சென்டல் ரேஸ், அந்த தெய்வீகமான கதிர்கள் இல்லையா, அவருடைய உடலிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த பிரகாசத்தை விளக்கும்படி வந்து தூய பக்தர் கேட்டுக்கிறார். எதற்கு ஐ கேன் சீ யுவர் ஃபார்ம் ஆஃப் பிளிஸ், அந்த பேரானந்தமாக இருக்கக்கூடிய அந்த ரூபத்தை நான் காண விழைகின்றேன். யூ ஆர் த எட்டர்னல் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்லையா, நீங்கள் தான் நித்தியமான அந்த பரம புருஷராவீர். லைக் அன்டு த சன் ஆஸ் ஐ ஆம் இல்லையா, அதாவது ஒரு சூரியன் இருப்பது போல பகவானும் ஒருத்தர் தான் என்பதை வந்து இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ ஏகரசே அப்படின்னா, ஏகா அப்படின்னா ஒன்று இல்லையா, ரேகா ஸ்ரே அப்படின்னாக்கா, ஸ்ரேன்னாக்கா தத்துவவாதி, பூஷான் அப்படின்னாக்கா இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் ரட்சிப்பவர். அதனால ரட்சிக்க கூடியவர் வந்து வெறுமனே ஆற்றல் கிடையாது, அவருக்கு ரூபமும் உண்டு. ஆல்தோ மெயின்டைன்ஸ் ஆல் லிவிங் பீயிங்ஸ், எல்லா உயிர்வாடிகளையுமே அவர் வந்து ரட்சித்தாலும் he specifically maintains the devotees and well wishers இல்லையா. இன்னும் கொஞ்சம் அதிகமான அக்கறை யாருக்கு, பக்தர்கள்.
நலன் விரும்பிகள் இல்லையா, the devotees of the Lord see him eye to eye by his causeless mercy. சோ பக்தர்கள் எல்லாம் டைரக்டா இந்த கண்களாலே வந்து பகவானை வந்து சேவிக்க முடிகின்றது. அதுவும் யாருடைய கருணையால? எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால. சோ பகவத்கீதா அதனுடைய ப்ரிஃபேஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ப்ரிஃபேஸ் என்ற முன்னுரையில பாத்தீங்கன்னாக்கா இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. A living entity is happily the part and parcel of the Lord. இல்லையா, நாம இந்த ஜீவாத்மா வந்து நித்தியமானவன், அவனும் வந்து பேரானந்தத்தில் திளைக்க வேண்டியவன் தான். பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதி அவன். எவ்வாறு பகவானுக்கு அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த குவாலிட்டி இருக்கோ, அதே போல இந்த ஜீவாத்மாவும் வந்து பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த இயல்பு அவனிடத்தில் உண்டு. And thus his natural function is to render immediate service to the Lord. அதே மாதிரி அவனுக்கு இயற்கையிலே இருக்கக்கூடிய செயல்பாடு எது? திருத்தொண்டு புரியறது தான். பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரியறது ஒன்றுதான் அவனுடைய முதன்மையும் அதுவும் மேன்மையான இயல்பாக குவாலிட்டியா இருக்க வேண்டியது. அதுதான். அதனாலதான் நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல பகவத்கீதையில வந்து பகவான் என் தாழ் பணி இல்லையா, எனக்கு சரணடை, எனக்கு வந்து இந்த செய்யன்னு சொல்றதுக்கான காரணம் கூட அதுதான். பிகாஸ் த ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு இந்த பிரபஞ்சத்துல வாழும் காலத்துல, அந்த நித்தியமான ஜீவன் வந்து எப்பொழுதுமே நித்தியத்தன்மைக்கு வந்து அதாவது சேவை புரிவதற்காகத்தான் வர்றது. இது ஜென்ரலா ஒரு இயல்பு தானே. நாம கூட வந்து ஏதோ ஒரு காரியத்திற்காக ஒன்று படைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த காரியத்திற்கு தான் அதை நாம் உபயோகப்படுத்துவோம் இல்லையா. இப்போ நம்ம செருப்பே வாங்குறோம், அது காலுக்கு மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்தணும்னா கண்டிப்பா காலுக்கு தான் உபயோகப்படுத்தணும். இது எங்கேயுமே அதை உபயோகப்படுத்த முடியாது. இப்ப வீட்டுல ஒரு டிவி இருக்குன்னா அதுல வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ ஆடியோ பாக்குறதுக்கு மட்டும்தான் அதை நம்ம உபயோகப்படுத்தும் இல்லையா. வேற எந்த ஒரு செயலுக்குமே அது உபயோகப்படாது. அடுப்புன்னு இருந்தாக்கா எல்லாமே அந்தந்த காரியங்களுக்காகத்தான் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். சோ அக்னி ஜுவாலை வந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று படைக்கிறதுக்காகவோ இல்லை வந்து ஒரு ஹோமத்தை வளர்க்கறதுக்காகவோ தான் அக்னியை வந்து நாம கண்டிப்பாக உபயோகப்படுத்தணும். சோ அது மாதிரி ஒவ்வொன்றுக்கு அதே போல இந்த நித்திய ஜீவனுக்கும் வந்து நித்திய ஜீவன் வந்து பத்தனாக வந்து பிறக்க வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் இந்த பௌதிக பண்புகளால் அவனுடைய ஸ்தூல உடல் வந்து ஆகி இருப்பதால் அவன் அந்த பௌதிக குணாதிசயத்தோட தான் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஸ்தூல உடல் பௌதிகமாக இருந்தாலும் இதற்குள்ள உறையக்கூடிய அந்த ஜீவாத்மா வந்து ஆன்மீகத்தன்மையை கொண்டது. சோ அதாவது ஸ்பிரிச்சுவலா இருக்கிறது, நித்திய தன்மை கொண்டது. ஆனால் அந்த நித்திய தன்மைக்கு என்ன முதன்மை கடமை என்றால் பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுதான் வந்து அவருக்கு வந்து முதன்மை கடமையே. அதனாலதான் நம்ம வந்து ஆல்வேஸ் we have to render service to the supreme God. That is the main criteria. அதை நாம தெரிஞ்சுக்கணும். ப்ரிஃபேஸ்ல வந்து அழகா பிரபுபாதர் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். ஆனா நம்ம எவ்வாறு சூரியன் மற்றும் அதனுடைய கதிர்கள் அளவிட முடியாதது ஆற்றல் பகவானுடையது, வைபவங்கள் அளவிட முடியாது. ஒரு சூரியன் இருக்கின்றான், ஆனால் இந்த பிரபஞ்சத்தையே வந்து அவன் அதாவது பிரகாசப்படுத்துகின்றான். அது போல பகவான் ஒருத்தர், அனைத்து ஆற்றலுமே அவரதுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள. எல்லையற்ற ஆற்றல், இன்கன்சீவபிள். அதனால நம்ம அணு ஆத்மா விபு ஆத்மா இதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம குவாலிட்டேட்டிவ்ல வந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுதான் இல்லையா, ஆர் ஒன் அண்ட் த சேம். ஆனால் அளவில் மட்டுமே, குவான்டிட்டியில தான் வித்தியாசம். The sun is one, but the molecules of the sun rays are innumerable இல்லையா. அதுல நமக்கு தூசியா நம்ம இப்ப சன் ஒரு நம்ம ஜன்னல் ஓரத்துல பாத்தீங்கன்னா காலையில ஐ திங்க் அந்த அதுல வந்து தூசியா நமக்கு தெரியும் இல்லையா. அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பாகவதத்துல இதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். சோ அதுதான் நம்ம மாலிகுல்ஸ் ஒரு ஜீவனும் உருவாகிறதுக்கான அந்த நிலை வந்து இந்த தூசியை வச்சுதான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். எத்தனாவது ஸ்லோகம் எனக்கு கரெக்டா ஞாபகம் வரல. சோ அந்த மாதிரி இந்த மாலிக்யூல்ஸ்னாக்கா சிறு சிறு துகள்கள் நம்ம கண்ணுக்கு இப்ப நார்மலா நம்ம கண்ணு முன்னாடி கூட இருக்கு, ஆனா அந்த பிரகாசத்தின் முன்னாடிதான் அந்த துகள்களே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ விடியற் காலையில் நம்ம சூரிய வெளிச்சம் நம்ம வீட்டு ஜன்னல் ஓரமா படும் பொழுது எவ்வளவு கிளீனா இருந்தாலுமே அந்த துகள்களை நம்ம கண்ணால நம்ம பார்க்கின்றோம் இல்லையா. அது போல எண்ணிலடங்காத துகள்கள், அதுதான் வந்து சூரிய கதிர்கள். சன் ரேஸ் கான்ஸ்டிடியூட் த பார்ட் ஆஃப் த சன். ஆனால் அது எங்கிருந்து வருகின்றது? சூரியனிடத்திலிருந்து வருகின்றது. சோ இந்த சூரியனுடைய பிரகாசம் என்பது சூரியனிடத்திலிருந்து வருகின்றது. அது போலதான் பகவானிடத்திலிருந்து தோன்றியதுதான் இந்த பின்ன பகுதிகளா இருக்கக்கூடிய இந்த ஆத்மா. ஐ திங்க் காலம்
இந்த சாப்டர் பகவத்கீதையில் பாகவதம்ல வந்து காலம், எஸ் அந்த சாப்டர்ல தான் வர்றது. ஒரு முறை நம்ம ரீகலெக்ட் பண்ணா உங்களுக்கு அது சுலபமா முடியும். யாருக்கே நடத்திருக்கீங்க அதுக்கு? பண்ணிருக்கேன் நானு. இருந்தாலும் ஒரு வாட்டி உங்களுக்கு ரீகலெக்ட் பண்ணா அது கோரிலேட் பண்ணிப்பீங்க இல்லையா நீங்க, ஈஸிலி. அது personal family. Okay. ISKCON. ஸ்ரீமத் பாகவதம். Yes. இப்போ தேர்ட் கேண்டோல தானே பிரபு அது வந்தது, அது ரைட். முன்னுரையில வரும். இது நெக்ஸ்ட் கேண்டோ. ஏன்னா ஒரு முறை அதை இன்டர்லேட் பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும். விஸ்வரூபத்தின் சிருஷ்டி, பகவானின் நினைவு, படைப்பு, கர்ப்போதக, அணைவிலிருந்து தொடங்கும் காலக்கணிதம் 461 இல்லையா? இந்த பேஜ்ல 461 போகலையே அது. ஓகே, ஜஸ்ட் ஏன்னா யாரெல்லாம் இதுல எல்லாருமே அட்டென்ட் பண்றீங்களா? ஐ டோன்ட் நோ எவ்ரிவன் இஸ் அட்டெண்டிங் பாகவதம் இங்கன்னு தெரியல எனக்கு. 461 ரொம்ப அழகான அந்த காலைல அட்டெண்ட் பண்றோமா அது நீங்க பண்றது? ஆமா, அதுதான் காலையில. ஆனா இந்த காலத்தின் எடுக்கும்போது நீங்க இருந்தீங்களா பிரபு? இருந்த மாதிரி ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு. ஆமா, அதனால அது எல்லாமே எல்லாம் 8 461 ரீசெண்டா வந்திருக்கிறது தான் அது. இந்த இடத்துல இல்லையா? காலமும் தூரமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவையாகும். காலம் என்பது அணுக்களின் இடைவெளியினை கடக்கும் அளவாகும் இல்லையா? சோ தி டிஸ்டன்ஸ், அதாவது நம்ம டிராவல், இந்த அணு வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வந்து நகருது இல்லையா? அந்த இடைவேளை, அந்த ஃபார் எக்ஸாம்பிள் பக்கத்துல இருக்கக்கூடிய அணுக்கு வந்து இணையுது. இது எல்லாமே வந்து ஒன்றாக கலந்து 6 அணுக்கள் வந்து ஒன்று கலந்துறது ஒரு இதாகும் அப்படிங்கிற. சோ காலமும் தூரமும், அணுவினுடைய காலம் என்பது அது பரவியுள்ள இடத்தின் அளவை பொறுத்தாகும். சோ எந்த அளவுக்கு அது இடத்தை எடுத்துக்கிறதோ அதுதான் வந்து அணுனுடைய காலம். ஒட்டுமொத்த அணு பரவியுள்ள அனைத்து இடங்களையுமே கடந்தது மகா காலமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ நம்ம இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே நம்ம படிக்கும் பொழுது அழகான பரமாணு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல ஒரு அட்டவணை மாதிரியே வரும். எஸ், லவம் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ரொம்ப முக்கியமான சாப்டர் இது. மீண்டும் ஒரு முறை நீங்க அந்த ஸ்லைட்ஸ்ல போய் நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது ஈஸியா புரியும். அப்படின்னா அன்னைக்கான கிளாஸ் பாத்தீங்கன்னாக்கா தெரிஞ்சுக்கலாம். காலமும் தூரமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவனாகும். காலம் என்பது அணுக்களின் இடைவெளியினை கடக்கும் அளவு. ஒரு அணுல இருந்து இன்னொரு அணு கிட்ட போகிற அந்த இடைவெளி தான் வந்து காலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரியனின் இயக்கத்தினை பொறுத்தே காலம் வந்து கணக்கிடப்படுகின்றது. சூரியன் கடக்கும் தூரமே அணுவின் காலமாகும். சோ அதாவது சூரியன் ஒவ்வொரு அணுவையும் கடந்துதான் செல்கின்றான் இல்லையா? சோ அந்த கடக்கக்கூடிய அந்த தூரம் தான் காலம். அதை வச்சுதான் வந்து நம்ம உலகத்துல எவ்வளவு டைம் ஃபேக்டர், 60 செகண்ட்ஸ், 60 நிமிடங்கள், 60 அதாவது 1 மணி நேரம், அடுத்து வந்து 12 மணி நேரம் மற்றும் 24 மணி நேரம், பகல் இரவு, இது எல்லாம். மேலும் வந்து சுக்ல 15 நாட்கள் வந்து 15 நாட்கள் வந்து கிருஷ்ணபக்ஷம் இல்லையா? இப்படி மாதம் என்பது 30 நாட்கள்,
இப்படி எல்லாத்தையுமே வந்து திங்கள் 12 திங்கள் ஓராண்டு இப்படி எல்லாமே கணக்கு வர்றது வந்து இதெல்லாமே வந்து கால அளவு தான். ஆனா டிஸ்டன்ஸ் வச்சுதான் அதனுடைய வந்து வேரி ஆகும். நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகம் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய அளவு, அதை விட பெருசு பெருசு. ஃபைனலா பிரம்மருடைய உலகம் வந்து இன்னும் பெரியது. அதனால ஏன் அந்தந்த தேவ உலகத்திற்கும் பிரம்ம உலகத்திற்கும் கூட டிஃபரெண்ட் தான் கால அளவு. அதனால எதன் அடிப்படையில் என்றால், அதாவது தூரத்தின் அடிப்படையை கொண்டு கடந்து செல்லும் தூரத்தின் அடிப்படையில தான் இந்த அணுக்களுடைய டிஸ்டன்ஸ் வந்து நாம சொல்றோம். மேலும் இருமையற்ற இவ்விரு வெளி தோற்றத்தின் முழு இருப்பினும் மகா காலம் என்று சொல்லப்படுகிறது. எல்லா கிரகங்களுமே சூழ்வதின் மூலம் விண்வெளியை கடக்கின்றன. இவ்வெளியானது அணுக்கள் இடப்படுகின்றன. ஒவ்வொரு கிரகமும் அதற்கான குறிப்பிட்ட பாதையில் எந்தவித மாற்றத்தை சுற்றுகின்றன இல்லையா? எல்லா கிரகங்களுமே தன்னையே சுற்றி கொண்டு சூரியனையும் வந்து அதனுடைய வட்டத்துக்குள்ளேதான் சுற்றும். அது எப்பயுமே அந்த ஆர்பிட்டை விட்டு அப்ப ஆடியோ இல்ல மாதாஜி. மாதாஜி ஆடியோ வரல. மாதாஜி ஆடியோ வரலைங்களா? ஆடியோ வரல மாதாஜி. மாதாஜி பக்கம் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆடியோ வரலங்க. ஹரே கிருஷ்ணா. போன் பண்ணி சொல்லுங்க அருண் செல்வன். அவங்களுக்கு மெசேஜ் கூட தெரியல. மெசேஜ் போட்டேன், அவங்க சரியா எடுக்கல. தெரியல, அதனால நீங்க இப்ப போன் பண்ணி சொல்லுங்க. போன் பண்ணி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜிக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன். ஓகே ஓகே.
மாதாஜி இன்னும் வரல மாதாஜி ஆடியோ. இப்ப கேக்குறதா? இப்போ வருது மாதாஜி. ஓகே. அப்ப என்ன ஆச்சு? எவ்வளவு நேரம் உங்களுக்கு காது கிளாஸ் கேட்கவே இல்ல? ஒரு 6-7 நிமிஷம், ஒரு 5 நிமிஷமா மேல ஆயிடுச்சு மாதாஜி. அப்படியா? எல்லாம் சாட் பாக்ஸ்ல போட்டாங்க. ஓ, கவனிக்கல, அப்புறம் தான் போன் பண்ணேன் உங்களுக்கு. நோ ப்ராப்ளம். தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. நீங்க அப்படி இருக்கும்போது அன்மியூட் பண்ணி பேசிருக்கலாம். ஒருவேளை எனக்கு கேட்கலாம் இல்லையா? இல்ல, நான் அன்மியூட் பண்ணி தான் பேசினேன் உங்கள்கிட்ட, வரல. ஓ, உங்க காது விழல. ஆமா. ஓகே ஓகே. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. சோ நாம் இப்போ இந்த காலத்தை பற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு ஹைலைட் மட்டும் பார்த்துட்டு நம்ம அங்க போயிடலாம். இந்த காலம் இரு அணுக்கள் சேர்ந்தது இரட்டை அணுவாகின்றது. இதுதான் நம்ம அந்த டஸ்டா பாக்குறோம் இல்லையா, அந்த ஜன்னல் இடத்துல, அதுதான் நம்ம இந்த இடத்துல பாக்குறது. இவ்விரு இரட்டை அணுக்கள் 3 சேர்ந்து 6 அணுவாகுது. அதாவது அது என்ன பண்ணும், அப்படியே ஒரு கம்பினேஷன் மாதிரி ஒரு அதாவது ஒரு 6 அணுக்கள் வந்து ஒன்றா சேர்ந்து விடும். இது 6 அணுவாகின்றது. 6 அணுவானது ஜன்னல் திரை துளைகளின் வழியே வரும் சூரிய ஒளியில் காணப்படுவதாகும். சோ இது ஸ்லோகத்திலே கொடுத்திருக்காங்க. அப்படின்னா நம்மளால அந்த விஷனை வந்து பார்க்க முடியும். 6 அணுவானது வானை நோக்கி செல்வதை ஒருவன் தெளிவாக காணலாம். எஸ், நீங்க காலையில நீங்க பாருங்க, அது அப்படியே மேல போற மாதிரிதான் இருக்கும் அந்த அணுக்கள். எஸ், நான் சிறுபிராயத்துல இதை பார்த்திருக்கிறேன். நானு இப்ப எனக்கு பாத்திருக்கேன் இல்லையா? எஸ் எஸ், அது மேல் நோக்கி அப்படின்னா 6 அணுக்கள் சேர்ந்து ஒன்று, அந்த அவைதான் திரசேனு என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது 6 அணுக்கள் ஒன்றாக இணையும் பொழுது அது திரசரேனு என்று அழைக்கப்படுகின்றது. இதனை நாம் ஜன்னல் திரையின் துளைகள் வழியே வரும் சூரிய ஒளியில் நன்கு காணலாம் இல்லையா? திரசரேனு, இங்க ஆல்ரெடி திரசரேனு திரிகம் புங்தேய கால திருஷ்டி திரிடி சா திரிடி சம்ருதஹ சத பாகஸ்து வேதஹ ஷயா தைதஸ் தைதஸ் ரிபிஸ்து லவஹ. லவா என்றதும் ஒரு கால அளவு தான். சம்ருத, இந்த வீடியோஸ் வந்து ஒரு முறை நீங்க பாத்துக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி 6 அணுக்கள் சேர்ந்தது ஒரு திரசரேனு. அது மாதிரி 3 அணுக்கள். சோ இந்த 6 × 3 இல்லையா, சேர்ந்ததுக்கான காலம் திருடி என்று சொல்லப்படுகின்றது. சோ 3 × 6, 3 திரசரேனுகள் ஒன்று கலந்தால் வந்து 3 × 6 அணுக்கள்ல வந்து அதாவது பாத்தீங்கன்னா 18 அணுக்கள் ஆயிடும் இல்லையா? அந்த 18 அணுக்களுடைய காலம், அது ஒன்று கூடி அந்த எவ்வளவு இடத்தை வந்து அது ஆக்கிரமித்துக் கொள்கின்றதோ, அது எவ்வாறு அது கலவையாகின்ற அந்த கால அளவு வந்து திருடி என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வாறு 100 திருடிகள் அப்படின்னா 18 × 100 இல்லையா? திருடி சேர்ந்தது ஒரு வேதமாகும். அதாவது ஒரு வேதம் என்று சொல்லப்படுகின்றது. 3 வேதங்கள் வந்து ஒரு லவமாகும். நீங்க அப்படியே எழுதிண்டே போலாம். இதை வச்சுதான் வந்து வினாடிக்கு ஒரு வினாடியை வந்து நாம் இத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டால் அதில் வரும் பகுதி தான் திருடி. அப்படின்னா திருடி வந்து ஆல்ரெடி வந்து 18 திரசரேனுகள் தான் வந்து ஒரு திருடின்னு சொல்றோம் இல்லையா? அதோட 100 திருடிகள் வந்து திருடிகள் வந்து வேதம் என்று சொல்லப்படுகின்றது. 3 வேதங்கள் வந்து ஒரு லவம் என்று சொல்லப்படுகின்றது. சோ அதனால ஒரு பகுதி ஒரு திருடினுடைய பகுதி அளவாகும் என்று சொல்லப்படும். வினாடியில இப்படி நம்ம டிவிஷன், வினாடினாலே ஒரு செகண்ட் தான் இல்லையா? செகண்ட் தான் வினாடின்னு சொல்றோம். அந்த செகண்ட்ல ஒரு வினாடியானது இத்தனை பகுதிகளாக பிரிக்கணும். அதாவது 1678.5 பிரிவிலாக நாம பிரித்தால் அந்த ஒரு பகுதி தான் ஒரு திருடியினுடைய கால அளவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா 18 திரசரேனுகளுடைய கால அளவு அதுன்றது அர்த்தம். சோ மேலும் இவ்வாறு பல்வேறு வடிவங்களை பெறும் அணுக்களின் இணைப்பானது லௌகீக காலத்தின் கணக்கில் உண்டாகுகிறது. சூரியனானது அனைத்து வித்தியாச காலங்களில் கணக்கீட்டு மையமாக திகழ்கின்ற. அதனால்தான் வெவ்வேறு உலகத்துல வந்து வெவ்வேறு கால அளவு என்பது த டிஸ்டன்ஸ் இல்லையா? சோ அதாவது தூரம் மற்றும் அதை வந்து கடப்பதற்கான நேரம், எவ்வளவு வேகத்துல நாம கடக்கின்றோம், இப்படி எல்லாமே வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் நம்ம வந்து வித்தியாசமான கால அளவுகள், நமக்கு இருக்கக்கூடிய கால அளவு வேற, நமக்கு மேல இருக்கக்கூடிய அதாவது இந்த உலகத்துல சொர்க்கலோகத்திலும் சரி, அதே மாதிரி இந்த லோகத்துல தப்போலோகம், ஜனலோகம் இல்லையா, மகர்லோகம், அடுத்து பிரம்மலோகம், எல்லா லோகத்திலுமே வந்து வெவ்வேறு கால அளவுகள்.
இதை நாம தெரிஞ்சு கொள்ளணும். சோ நிமேஷக அப்படின்னாக்கா காலத்தின் அளவு. 3 லவக 3 லவங்களின் கால அளவு. 3 லவம் என்றால் அதாவது 18 × 100 போட்டு அடுத்து 3 அது ஒரு வேதம். அது மாதிரி 3 வேதங்கள் ஒரு லவம் என்று நாம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த லவத்தினுடைய கால அளவு. இப்படி 3 க்ஷணம் என்றால் நம்ம ஒரு க்ஷணம் சொல்றோம், ஒரு செகண்டுக்கு இத்தனை கால்குலேஷன்ஸ் இருக்கு இல்லையா? அதனால கால அளவு என்பது மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. இதை நாம் தெரிஞ்சுக்கணும். சோ இந்த சன்ஸ் ரேஸ் ஜாயின்ட்லி கான்ஸ்டிடியூட் த கம்ப்ளீட் சன் இல்லையா? முழுமையான சூரியன் அந்த சூரிய கதிர்களும் சூரியனை கொண்டதான். சூரியனே இல்லைன்னா சூரிய கதிர்களே இருக்காது. அதனால சூரியனிலிருந்து நம்ம சூரிய கதிர்களை பிரிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அது போல இந்த ஜீவாத்மாவையும் பரமாத்மாவிடம் நம்ம என்றைக்குமே பிரிக்க முடியாது. அவனும் நித்தியமானவன், பரமாத்மாவும் நித்தியமானவன். அவன் எப்பொழுதுமே யாரோடு இணைந்திருக்க வேண்டியவன்? பரமாத்மாவோடு இணைந்திருக்க வேண்டியவன். அதனாலதான் நம்ம எப்பவுமே அந்த ஜீவாத்மாவுக்கு முதன்மையான கடமை எது? அந்த பரமாத்மாவோட இணையத்துக்கான செயல் என்னவோ அந்த பக்தி தொண்டில் நாம இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். சோ எவ்வாறு நாம் இணைக்கின்றோம் என்பதை நாம இந்த இடத்துல தெரிந்து கொள்ளணும். சோ பிரம்ம ஜோதி என்பது பகவானுடைய திருவுடலில் ஏற்படக்கூடிய அந்த பிரகாசம் இல்லையா? எமினேட்டிங் ஃப்ரம் கோலோகா விருந்தாவனத்திலிருந்து ஜஸ்ட் அஸ் சன்ரைஸ் எமினேட் ஃப்ரம் த சன் க்ளோ. எவ்வாறு சூரிய வட்டத்திலிருந்து அந்த பிரகாசத்தை நாம காண்கின்றோமோ அது போல இந்த பிரம்ம ஜோதியிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த கதிர்கள் பகவானுடைய திருமேனியிலிருந்து ஏற்படுகின்றது. வித்தவுட் சர்பாசிங் த கிளேர் ஆஃப் பிரம்ம ஜோதி ஒன் கேனாட் ரிசீவ் இன்ஃபர்மேஷன் ஆஃப் த லேண்ட் ஆஃப். சோ அதை கடந்து பிரம்ம ஜோதியை கடந்து சென்றால் ஒழிய நமக்கு பகவானுடைய ரூபத்தை, அந்த உன்னதமான ரூபத்தை அதை பற்றியான உண்மை இல்லையா, அதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அந்த ரூபத்தினுடைய இன்ஃபர்மேஷன் இதெல்லாமே நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். அந்த கண்கள் தாமரை கண்கள், நாசி எள்ளுப்பூ நாசி, இப்படி எல்லாவற்றையுமே அழகான அந்த அதாவது ரொம்ப ஆஸ்பீஷியஸான ஒரு இதெல்லாமே நம்ம அந்த ரூபத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளணும்னா இந்த பிரம்ம ஜோதியை கடந்து சென்றால் மட்டும்தான். இம்பர்சனல் பிலாசபர்ஸ் ஆர் பிளைண்டட் பை த டாஸ்லிங். அதனாலதான் இந்த அருவவாதிகள் அந்த பிரகாசத்திலேயே அதுவே மேன்மையாக அவர்கள் கருதுகிறார்கள் இல்லையா? தேர் பிளைண்டட். சோ பகவானுக்கு ரூபம் இருக்கக்கூடிய தன்மையை அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கிடையாது. அந்த விஷனும் அதை எடுத்துட்டு போறது இல்ல. they cannot realize the world nor his transcendent form இல்லையா? அவருடைய அந்த மேலுலகத்தை பற்றியும் இல்லையா, அந்த வைகுண்டத்தை பற்றியும் அவருடைய தெய்வீகமான ரூபத்தை பற்றியும் அவர்கள் அறியார்கள். சோ பரமாத்மா ஹிருதயத்துல இருந்து கொண்டு நம்மளை கட்டுப்படுத்துபவர். இஸ் அ கண்ட்ரோலர். ஆத்மா இஸ் கண்ட்ரோல். கட்டுப்படுத்தப்படுகிறது எதை கட்டுப்படுத்துகிறார்? பரமாத்மா ஆத்மாவை. therefore they are in different categories. இவர் conditioned soul and he is the conditioning soul இல்லையா? கட்டுப்படுத்துபவர் யார்? பரமாத்மா. கட்டுப்படுபவர் யார்? ஆத்மா. அதனால வெவ்வேறு விதமான அதாவது இயற்கையில இருக்காங்க அப்படிங்கறது புரிந்து கொள்ள வேண்டும். பரமாத்மா fully cooperates with ஆத்மா. so it is known as constant companion. அவரை விட நமக்கு ரொம்பவுமே அருகில் இருப்பவர் வேறு யாருமே கிடையாது. பரமாத்மா உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஆத்மாவை வழி நடத்துபவரும் அவர்தான். so he is very close to the ஜீவாத்மா always. Lord always helps the devotees by importing necessary knowledge within their hearts. எஸ், இது நம்ம பகவத்கீதையில கூட நம்ம இந்த ஸ்லோகத்தை படிச்சிருக்கோம் இல்லையா? சைத்த குருவாக இருந்து கொண்டு நமக்கு எல்லா ஞானத்தையும் பகவான் உள்ளுக்குள்ள இருந்து வழங்குகிறார். அவ்வாறு அவர் அதை வழங்கும் பொழுது இருளா இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானம் நம்மிடம் இருந்து விலகுகின்றது. Well, speculative philosophers and yogis depend on their own strength இல்லையா? கற்பனை தத்துவவாதிகளும் சரி, தியான பயிற்சிகள் செய்பவர்களும் சரி, தங்கள் மீது அவங்களுக்கு கான்பிடன்ஸ், தங்களுடைய ஆற்றல் மீது அவர்களுக்கு நம்பிக்கை அப்படிப்பட்டதுதான் இருக்கு. சோ நாம பகவானை நம்புகின்றோம் பக்தர்கள். ஆனால் ஒரு அதாவது ஞானியோ யோகியோ தன்னுடைய நிலையை பற்றி உணர்ந்துதான் அவர்கள் செயல்படுகிறார்கள். Those who are not perfect as pure devotees, namely those who realized Paramatma and Brahman, cannot appreciate the activities of perfect devotees. இல்லையா? பகவான் ரியலைசேஷன் யார் புரிந்து கொள்ளவில்லையோ, பரமாத்மா அதாவது யாரெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது? முதல்ல அதாவது பரமாத்மா நிலை, அதுக்கு கீழே இருக்கிறது பிரம்ம நிலை. இவங்களால அவருடைய செயல்பாடுகளை ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த பியோர் டிவோட்டிஸ், தூய பக்தர்கள் செய்யக்கூடிய சேவையை அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. நெக்ஸ்ட், பா என்றால் என்ன? இது அழகான இந்த சொற்றொடல், இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சமஸ்கிருத வார்த்தை பா என்றால் அதாவது ரட்சணை செய்பவர். One who fully maintains. நமக்கு எல்லாருக்குமே ரட்சிப்பவர் யார்? அதாவது எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான். பா என்றால் அது. கா என்றால் நமக்கு வழி நடத்துபவர், கைடன்ஸ், லீடர். இப்படி போ அப்படி போ அப்படின்னு உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு உணர்வு, இன்ட்யூஷன் ஏற்படுது இல்லையா?
அந்த கைடன்ஸ் வந்து யார் கொடுக்கிறது? பகவான் தான் கொடுக்கிறார். ஆனால் அது எதன் அடிப்படையில்? அந்த குணாதிசயத்தின் அடிப்படையில். வான் அப்படின்னாக்கா every living entity lives in him and he also lives in every living entity. எல்லா உயிர்வாழிகளும் அவருக்குள் வாழ்கின்றனர், அவரும் எல்லா உயிர்வாழிகளுக்குள் வாழ்கின்றார், அப்படி இருக்கின்றார் என்பது இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது. சோ பா என்றால் நம்மளை ரட்சிப்பவர், வா என்றால் அதாவது நம்மளை வந்து வழி நடத்துபவர். அதுக்கப்புறம் வந்து வான் என்றால் கா வான் இல்லையா, பா கா வான். பா என்றால் த மெயின்டெனர், நமக்கு எல்லா வளங்களையுமே கொடுக்கிறவர். எல்லாருமே வந்து பா என்பது பகவானை வந்து ரட்சிப்பவர் என்று சொல்லப்படுகின்றது. கா என்றால் வழி நடத்துபவர், சைத்த குருவாக இருந்து கொண்டு நமக்கு எல்லா செயல்களிலுமே படைப்பதற்கும் சரி, அதை நமக்கு எல்லா விதத்திலுமே அவர் தான் நமக்கு வழி நடத்துபவர். இது 2 கா. வான் என்றால் ஒவ்வொரு உயிர் வாழியிலுமே பகவான் இருக்கின்றார் இல்லையா, அதே மாதிரி அவருக்குள் நாம் எல்லாருமே இருக்கின்றோம் என்றால் எல்லாருமே அவரிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் என்பதை கொண்டு நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ட் he is the primeval lord, முதன்மையான, அதாவது primeval ஆன இருக்கக்கூடிய முதன்மையானவர். அனைத்து காரணங்களுக்கும் காரணமும் அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். is the original cause since there is nothing that caused him. அவர் எந்த ஒரு காரணத்திலிருந்து அவர் வந்து வரவில்லை, அவர்தான் அனைத்து காரணங்களுக்குமே மூலம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. இப்போ எக்ஸ்பிளைன் பூஷான் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாராவது அன்மியூட் பண்ணி சொல்லணும். பூஷான் அப்படின்னாலும் ஒண்ணுதான், பா என்றாலும் ஒண்ணுதான், ரட்சிப்பவர் இல்லையா. நம்மள எல்லாருமே வந்து ரட்சிப்பவர், அதாவது மெயின்டைன் பண்றவர், நமக்கு என்ன நம்முடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வர் தான் வந்து பூஷான். பா என்றாலும் அதே மீனிங் தான். கா என்றால் நமக்கு வழி நடத்துபவர், இஸ் த கைடன்ஸ், gives the guidance. ஓகே, சோ நாம் எதை செய்ய வேண்டும் என்றாலும் உள்ளுக்குள்ள இருந்து சைத்த குருவாக இருந்து கொண்டு நமக்கு வழி நடத்துபவர் அவர். வான் என்றால் நாம் அவரில் இருக்கின்றோம், அவர் நம்மில் இருக்கின்றார், அதுதான் வான். ஓகே, சோ நாம் எல்லாருமே அவருடைய பின்ன பகுதிகள் என்ற ரூபத்துல நாம் அவரில் இருக்கின்றோம். அதே மாதிரி அவர் நம்மில் இருக்கின்றார் என்றால் நம்முடைய ஹிருதயத்தை இருந்து கொண்டு ஜீவாத்மாவை இயக்கி கொண்டிருப்பவர் அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, சோ நான் இதோட நிறுத்துறேன். நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம பண்ணலாம். ஏன்னா இப்ப 6 o'clock அதிக மாதாஜி வந்து கிளாஸ் எடுப்பாங்க. சோ நீங்க எல்லாரும் இங்கே கூட இருக்கலாம். யூ கேன் டேக் ரிவிஷன் ஆல்சோ, an issue. யாராவது பாட்டு பாடுறீங்களா இப்போ? அது வரைக்கும் மாதாஜி வர வரைக்கும் நான் பாடுறேன். நான் இப்ப அதை கண்டினியூ பண்ணேன்னா ரொம்பவே ஆடியோவே இல்ல நடுவுல. அப்படிங்களா? ஆமா, அதனால நாங்க லீவ் பண்ணிட்டு இப்பதான் ஜாயின் பண்ணிக்கிறோம். 5 minutes இல்லன்னு சொன்னாரு பிரபு. அந்த பிடிஎஃப் எடுத்த போதுதான் நினைக்கிறேன் இல்லையா, காலத்தோட கணக்கு எடுத்தீங்களா? அதுக்கப்புறம் தான் அந்த காலம் எந்த கேண்டோல வருது மாதாஜி? காலம் தேர்ட் கேண்டோ தான் பிரபு. இருங்க நான் சாப்டர் நேம் சொல்றேன். 3.46 என்னமோ சொன்னீங்க. 346 பேஜ் நம்பர் தமிழ்ல. 11th சாப்டர், அணுவிலிருந்து தொடங்கும் கால கணிதம். ஓகே ஓகே, தேர்ட் கேண்டோ 11th சாப்டர். ஓகே 3.1. நம்ம இப்போ இன்னும் 2 ஸ்லோகம் தான் இருக்கு, அது முடிச்சோம்னா தேர்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் கேண்டோ முடியுது, ஃபர்ஸ்ட் பாகம், ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து வில் டேக் செகண்ட் 3.2 எடுப்போம். அதுல ஒரு 16 சாப்டர்ஸ் இருக்கு. அது முடிஞ்சதுன்னா தேர்ட் கேண்டோ முடியாது. இன்னும் அதுவும் ரொம்ப நேரம் எடுப்போம்னு நினைக்கிறேன். சாங்கியம் எல்லாம் வரும் இல்ல அதுல. சாங்கியம், கபில தேவா எல்லாம் இருக்கு. 33rd சாப்டர் கிளாஸ் அதுதான். ராதிகா மாதாஜி என்ன கிளாஸ் மாதாஜி? ஆக்சுவலி அவங்க இப்போ நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்க போறாங்க இப்ப இருக்கக்கூடிய டீமுக்கு. அது முடிச்சிட்டு என்னோட எனக்கு நோட்டிபிகேஷன் வரல. இல்ல அவங்க சொன்னாங்க பஸ் நான் பார்த்தேன். ஓகே இதே லிங்க் தான் சொன்னாங்க மாதாஜி சொன்னாங்க. ஓகே ஓகே, இல்ல அந்த குரூப்ல போட்டுருக்காங்க. ஓகே, நீங்க நிறைய குரூப் போறீங்கல்ல மாதாஜி, உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும்னு நினைக்கிறேன். எந்த குரூப்ல போட்டுருக்காங்க? எல்லா குரூப்ல இருந்து வருது. லெவல் 3 தான் மெயினா நான் பாக்குறது. அப்ப கண்டிப்பா பாருங்க. சோ மாதாஜி என்னோஏ எடுப்பாங்க. நீங்க எல்லாரும் கன்ஃபியூஸா கேட்கணும்னா கூட நீங்க ஜாயின் ஆக்சுவலி. ஓகே ஓகே,
நம்ம NOI மொத்தம் முடிச்சுட்டு நாங்க டிஸ்கஷனும் முடிச்சிட்டோம் மாதாஜி. குட். அப்ப நீங்க எக்ஸாம் ரெடியா இருங்க. இந்த 11 வாரம் லெசன் அடுத்த- முடிச்சிட்டாங்க. நாங்க எல்லாருமே நேத்திக்குள்ள மீட் பண்ணோம். சேதுலட்சுமி மாதாஜி, நானு, பார்த்த சாத்தி அப்ப பிரபு, நாளைக்கு வடிவு அப்ப நாளைக்கு எக்ஸாம் எழுதுறீங்களா அப்பனா? இன்னும் கொஞ்ச நாள் இல்ல, எழுத முடியாது. கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். அப்ப நீங்க இந்த வாரம் இல்ல, அடுத்த வாரம் as I told you the reason, next week எல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு Okay. அடுத்த வாரம் நீங்க Thursday third எழுதுற வெள்ளி. மாதிரி இருந்தா கூட Third அதான், வெள்ளி, அதான், third அதான் வெள்ளி போட்டு சொல்லிருக்கீங்க. date yes Friday. yes Thursday or Friday உங்க விருப்பம். நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கு நான் Third Friday சொல்லிருக்கீங்க. ஆமா. ஓகே, ஐ திங்க் மோகன்தாஸ் மூணாவது- பிரபு வந்திருக்காரு. நான் இந்த கிளாஸ நிறைவு செய்றேன். வாஞ்ச கல்பனா. Thursdays ஓகே. Fridaysல எல்லாம் பூஜா நிறைய நேரம் வேஸ்டா இருது எங்களுக்கு, அதுலயே போயிடுறது. அப்பனா Thursday எழுதுங்க. அதுக்கு போய் Thursdays மாதாஜி, மூணாவது வியாழக்கிழமையோ மூணாவது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வேலை இல்லையா? அடுத்த வேலை இல்லாம அடுத்த வேலை எழுதுங்க. ஓகே, ஆ. இன்னைக்கு தானே வேலன். அதுக்கு ஆமா. அடுத்த வேலை இல்லாம அதுக்கு அடுத்த Friday வேலை. வந்து நமக்கு பூஜை 15 நாள் இருக்கு. அதுக்கப்புறம் next 15 days வரைக்கும் பூஜை வந்துட்டு இருக்கு. அதனால அதான் 25th வேணாம். அப்போ நீங்க வந்து 24th எக்ஸாம் எழுதிருங்க. ஓகே, 24th you all take exam. हरे कृष्णा वांच कल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण हरे हरे राम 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 राम. அடுத்த வாரம் 25th வந்து வரலட்சுமி